ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 76வது நாள். நான் 2 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரை பார்த்தேன். அருணாச்சல பிரதேஷ்குள்ளே கஹோ போயிட்டுருக்கோம். ஹைலாங் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு முன்னாடி இருக்குது. நம்ம குப்பா அப்படிங்கிற ஏரியா அது. பாருங்கள் அந்த ஊரோட அழகை. ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைக்கிள் அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி நான் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்த அதே ரிவர் தான் அப்படி கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ், ஒரு நல்ல பெரிய ஊர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இங்கே வீடெல்லாம் பாருங்கள், ஏதோ வெளிநாட்டில் பார்க்குற மாதிரி, க்ரீன்லாந்தில் பார்க்குற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. வீடெல்லாம் காங்கிரீட் வீடெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த மாதிரி ஓட்டு வீடு தான் மேக்ஸிமம். இந்த மாதிரி காங்கிரீட் வீடு, இந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்டியூஷன்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் பார்த்தீங்களா, அமேசிங்கான பிளேஸ். வாவ், நேராக தண்ணிங்க வந்து அப்படியே யூட்டன் அடிச்சு அப்படி போகுது. வேறு லெவல் இது பார்க்குறதுக்கு. த சவுண்ட் இஸ் ஆல்சோ அமேசிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். பாய்.